ஐடிபியா சரி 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 ஐடிபிலாம் என்னடா இது வருது டேய் நான் ஜம்ப் பண்ணி அடிக்குதுடா டேய் டேய் என்ன இதெல்லாம் டேய் ப்ரோ பாக்குறவங்க ஒரே சப்ஸ்கிரைப் ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க ப்ரோ ஒரே ஒரு லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க லைக் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க புதுசா மேட்ச் விட்டுருக்காங்க கர்னா காரனுங்க மேட்ச் விட்டுருக்காங்க என்ன ப்ரோ பண்ற கட்டுங்கன்னு ப்ரோ வரேன் ப்ரோ வரேன் ப்ரோ ப்ரோ அட்டா வா ப்ரோ ரிவே பண்ணு ப்ரோ மச்சான் பிளாக் பேக் மச்சான் Help me. ஏய் என்னடா பண்ற நம்ம நீங்க பின்னாடி வரான் டேய் அப்படியே நில்லு அப்படியே